தீபாவளிக்கு முன்னாடி யமதீபம்னு ஒன்று ஏற்றி பாருங்க. உங்க வீட்டில் எவ்வளவு மாற்றம் தெரியுது அப்படின்னு பாருங்க. இந்த யமதீபம் ஏற்றுவதால தொழில் முன்னேற்றம் ஏற்படும், கடன் பிரச்சனை நீங்கும், தீராத பிரச்சனை உங்க வீட்டில் ஏதாவது இருந்தது, சொத்து நிலப்பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நீங்கும். அனைத்து விதமான தடைகளும் நீங்கி குடும்பம் விருத்தியாகிறதுக்கு இந்த யமதீபம் ஏற்ற வேண்டும். தீபாவளிக்கு முன்னாடி இந்த யமதீபம் எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நேரம் ஏற்ற வேண்டும், எவ்வளவு நேரம் அது எரியணும், யார் ஏற்றக்கூடாதுன்னு இருக்கு. எல்லாருமே இந்த யமதீபத்தை ஏற்ற முடியாது, சிலர் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யார் யார் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதே மாதிரி தீபாவளி முடிஞ்சு யம துவிதியை அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு அடுத்த பிரதமைன்னு சொல்லுவோம்ல, பிரதமை அடுத்தது துவிதியை. துவிதியைனா 2வது நாள் வரக்கூடியது. பிரதமை முதல் அடுத்தது துவிதியை 2வது நாள். இந்த தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடியது தான் யம துவிதியைன்னு சொல்லுவாங்க. இந்த யம துவிதியை அந்த நாள்ல என்ன செய்யணும், நமக்கு நிறைய சகோதர சகோதரிகளோடலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த யம துவிதியை நாள்ல ஒரு சில விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தீபாவளிக்கு முந்தின நாள் யமதீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்தே நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்த மரபு. அதை நம்மளுடைய பாட்டி தாத்தா அம்மா அப்பா சில பேர் சில வீடுகள்ல அதை கடைபிடிக்காம இருந்தனால நம்ம அப்படியே விட்டுட்டோம். அந்த யமதீபம் ஏற்றுவது எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படிங்கறத நான் முன்னையே சொன்னேன். இந்த யமதீபத்தை அந்த வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா கோதுமை மாவால செய்யப்பட்ட விளக்குகளை வச்சு அவங்க இன்னமும் அவங்க அதை தீபாவளிக்கு முதல் நாள் இதை கண்டிப்பா ஏற்றுவாங்க. அதனாலதான் அவங்க அந்த மார்வாடிகள்லாம் பாருங்க செல்வ செழிப்போட இருக்காங்க. நம்ம அதை செய்யறது இல்லை. நம்ம கோதுமை மாவால செய்யப்பட்ட விளக்குகள்ல தான் ஏற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சாதாரண அகல் விளக்கு, பஞ்சபூதங்களோட தன்மை கொண்ட அந்த சாதாரண அகல் விளக்குல நம்ம ஏற்றினாவே போதும். விளக்கு ஏற்றும் போது பின்னாடி நின்று தான் ஏற்றணும், முன்னாடி நின்றுகிட்டு போய் ஏற்றக்கூடாது. அந்த விளக்கை எடுத்தா கூட பின்னாடி பக்கமா தான் எடுக்கணும். இப்படி இந்த விளக்கை யார் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், எவ்வளவு நேரம் ஏற்ற வேண்டும் என்றெல்லாம் இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். மகாலயபட்சத்தின் போது பூலோகத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வர்றாங்க. இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம அவங்களுக்கு திதி கொடுக்கிறோம். அவங்க மீண்டும் திரும்பி செல்வாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு வெளிச்சம் காட்டுவது அப்படிங்கிறது இந்த யமதீபம் தான். இந்த யமதீபத்தை அதனால நம்ம ஏற்றணும் அப்படின்னா நமக்கு முன்னோர்களோட ஆசிகளும் கிடைக்கும். பித்ருக்களோட ஆசிகள் கிடைச்சாவே நம்மளுடைய வாழ்க்கையில சாதிக்க முடியாத செயல்களை எல்லாம் செய்யலாம். பித்ருக்களோட ஆசி இருந்தாவே போதும், நம்மளுக்கு எந்த கஷ்டமும் வராது. அவங்க முன்னோர்கள் நமக்கு தெய்வமா இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க. இந்த யமதீபத்தை அவர்களுக்காக நம்ம ஏற்றுகிறோம். இந்த தீபத்தை தீபாவளி காலத்துல திரியோதசி திதியில தான் நம்ம ஏற்ற வேண்டும். இந்த எப்படி ஏற்றணும், எங்க ஏற்றணும் அப்படின்னா வெளியில தான் ஏற்றணும். உயரமான பகுதியில யமதீபம் ஏற்ற வேண்டும். சும்மா கீழே இப்படி வைக்க கூடாது. தெற்கு திசை நோக்கி தான் எரிய வேண்டும். ஐப்பசி மாசத்துல தேய்பிறை திரியோதசி அன்று பிரதோஷ வேளையில வீட்டிற்கு வெளியில தான் இந்த தெற்கு திசை நோக்கி வீட்டில் உள்ள நபர்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ப, இப்ப வீட்டுல 7 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 7 விளக்கு ஏற்றணும். எங்க வீட்டுல 3 பேர் தான், நாங்க 2 பேர் தான் அப்படின்னா அதுக்குன்னு 2 விளக்கு 3 விளக்கு ஏற்றக்கூடாது. குறைஞ்சது 5 விளக்கு கண்டிப்பா ஏற்ற வேண்டும். இல்ல எங்க வீட்டுல 7 பேர் இருக்காங்கன்னா 7 விளக்கு ஏற்றலாம். 9 பேர் 8 பேர் இப்படின்னா அந்த வீட்டுல உள்ள எண்ணிக்கைக்கு தகுந்த விளக்குகள் ஏற்றலாம். ஆனா 5க்கு குறைஞ்சு விளக்கு ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெயை விட்டு தான் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் தீபத்தை தெற்கு நோக்கி ஏற்றி வழிபட வேண்டும். இந்த விளக்கை ஏற்றின பிறகு உங்களோட முன்னோர்களை நினைச்சு, அப்பா அம்மா இல்லாதவங்களா இருந்தா அப்பா அம்மாவை நினைச்சு முன்னோர்களை நினைச்சு ஒரு நிமிஷம் சிந்திக்கணும். வீட்டோட வெளியில உயரமான பகுதியில தெற்கு நோக்கி இந்த விளக்கை ஏற்றிவிட்டு உங்களுடைய முன்னோர்களை நினைச்சுக்குங்க. விளக்கு ஏற்றும் போது பின்புறமாக நின்று ஏற்றுங்கள், முன்புறமாக நின்று ஏத்தாதீங்க. அதே மாதிரி விளக்கை எடுக்கிறப்பையும் பின்புறமா இருந்துதான் எடுக்கணும். விளக்கு தானாக அணைய விடணும். நீங்க அதை குளிர்விக்கிற மாதிரி, வீட்டுல நம்ம சாமி கிட்ட குளிர்விக்கிறோம்ல அது மாதிரி குளிர்விக்க கூடாது. அதா அணைய விடணும். தீபாவளிக்கு முதல் நாள்
மாலை சாயந்தரமா 5:45 மணிக்கு மேல 1 மணி நேரம் இது எரிந்தால் போதும். இந்த விளக்க கண்டிப்பா வீட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு வரக்கூடாது, அதை பயன்படுத்தவும் கூடாது. வெளியிலேயே எங்கேயாவது வச்சிருங்க. அதுக்கப்புறமா மண்ணுல போட்டுருங்க, இல்ல நீர்நிலைகள்ல கொண்டு போய் எங்கேயாவது அதை விட்டுடுங்க. அடுத்த வருஷம் இதுலயே ஏத்திக்கலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க, அதை ஏத்தாதீங்க. இந்த விளக்கை ஏற்றும் போது நம் முன்னோர்களை மனதில் நினைச்சுக்கிட்டு ஸ்ரீ யமாய நம அப்படின்னு சொல்லி அந்த விளக்கை ஏற்றுங்க. ஆனா இந்த தீபத்தை சிலர் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் தான் ஏத்தணும் அப்படிங்கிறது கிடையாது, ஆண்கள் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனா கர்ப்பிணிகள், உடல்ல வலி இருக்கிறவங்க, ஏதாவது வலி இருக்கு அப்படின்னா அவங்க கண்டிப்பா ஏத்தக்கூடாது. நோய் உள்ளவர்கள், காயம் உள்ளவர்கள், காயம் ஆயிருக்கு, அந்த ஏதாவது அடிபட்டு காயம் ஆயிருந்தது அப்படின்னா அவங்க அன்னைக்கு அந்த யமதீபத்தை ஏற்றக்கூடாது. புதுசா திருமணமானவர்கள் இவங்கெல்லாம் கண்டிப்பா இந்த யமதீபத்தை ஏற்றக்கூடாது. அடுத்து இந்த யம துவிதியைன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐப்பசி மாத வளர்பிறை துவிதியை. அதுதான் தீபாவளிக்கு அடுத்து 2வது நாள் வரும். 14ஆம் தேதி 3:20க்கு மேல ஆரம்பிக்குது துவிதியை. அடுத்த நாள் 2:40 வரையும் இருக்கு. இந்த ஐப்பசி மாசம் வளர்பிறை துவிதியை அன்று வரக்கூடியதுதான் யம துவிதியை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. 14ஆம் தேதி 3:30 மணிக்கு மேல எடுத்துக்குங்க. இந்த யம துவிதியை அன்றுதான் யமதர்மராஜன் தனது சகோதரி வீட்டுக்கு சென்று உணவருந்தி சகோதரியை ஆசீர்வாதித்த நாளாகும். இன்று சகோதரன் சகோதரியின் அழைப்பின் பேரில் சகோதரியின் வீட்டிற்கு சென்று வாழை இலையில் உணவருந்தி பரிசுகளை பரிமாறிக்கொண்டு ஆசீர்வாதம் செய்தால் சகோதர சகோதரிகளின் அன்பு என்றும் நிலைத்திருக்கும். மேலும் சகோதரனுக்கு தீர்க்க ஆயுளும் சகோதரிக்கு தீர்க்க ஆயுளுடன் தீர்க்க சுமங்கலி யோகமும் உண்டாகும் என யமதர்மராஜனே கூறியிருக்கிறார். யம துவிதியை பத்தி யமதர்மராஜனே இப்படி கூறியிருக்கிறாரு. அதனால யம துவிதியை என்று சகோதரியின் வீட்டுக்கு போய் நீங்க சாப்பிட்டுட்டு சகோதரிக்கு ஏதாவது பரிசு பொருட்களை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா சகோதர சகோதரியின் அன்பு நிலைத்திருக்கும், தீராத பிரச்சனைகள் தீரும், தீர்க்க ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. மீண்டும் இது போன்ற காணொளியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.